Hello friends, welcome to my channel Santa Life is Beautiful. இன்னைக்கு நம்ம Meesho ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டு அதோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். என்னோட சேனலில் நான் மல்டி கண்டென்ட் போட்டுட்ருக்கேன். ஹோம் அண்ட் டெக்கார், குக்கிங் வீடியோஸ், ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ், பார்ட்டிஸ், ஆர்கனைசேஷன், கார்டனிங், ஷாப்பிங் vlog, ஷாப்பிங் ஹால், அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் நான் போட்டுட்ருக்கேன். என்னோடய ஹோம் பேஜ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பெட் ஸ்ப்ரெட் நான் வாங்கியிருந்தேன். காட்டன் பெட்ஷீட் தான், நல்லா டபுள் பெட்ஷீட், நல்லா பெருசாக இருந்தது. குவீன் சைஸ் பெட்க்கு வந்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இதோட கலர், அதோட ஃபேப்ரிக் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. காட்டன் தான் அதோட மெட்டீரியல், ரொம்ப நல்லா திக்காக இருந்தது. என்ன ப்ராடக்ட் அவங்க கொடுத்துருந்தாங்களோ அதே ப்ராடக்ட் தான் நான் ரிசீவ் பண்ணேன். அதோட பிரிண்ட், அதோட டிசைன்ஸ், பேட்டர்ன் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இதை வாஷ் பண்ணியும் பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. தாராளமாக வந்து வாங்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து அரவுண்ட் 600 அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதை செக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா 2 பிளான்டர்ஸ் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ப்ரைஸ்க்கு ரொம்ப வர்த்தபிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுவுமே வந்து அரவுண்ட் 600 தான். 550 600 தெரியல. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன ப்ராடக்ட் அவங்க வந்து காமிச்சிருந்தாங்களோ அதே ப்ராடக்ட் தான் நானும் ரிசீவ் பண்ணியிருந்தேன். பிரிண்ட்டு, கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப கிளாஸியாக இருந்தது. தாராளமாக அந்த மணிக்கு நான் வர்த்தபிள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட பிரிண்ட், கலர் காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய பெட்ரூமோட தீம் வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ. அதனால் வந்து நான் பெட் ஸ்ப்ரெட்டும் இந்த பிளான்டரும் வந்து அந்த கலரில் வாங்கியிருந்தேன். போட்டுட்ட பிறகு ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டாண்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அது நல்லா ஸ்டடியாக இருந்தது. நல்லா பபிள் ரேப் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப எந்த டேமேஜும் எதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட் எப்படி இருந்ததோ அப்படியே தான் அவங்க அனுப்பி வச்சுருந்தாங்க. அதோட கலர் அண்ட் டிசைன்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஸ்மால் யூடியூபர்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நீங்களே பாருங்கள், அந்த பெட் ஸ்ப்ரெட்டும் அந்த பிளான்டரும் நான் அங்கே வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லைட் கலர்ஸில் போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ரூம் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக தெரியும். பெரிய ரூமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ஸ்மால் சைஸ் ரூமாக இருந்தால் கூட நம்மளோட கலர் காம்பினேஷன், நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து எந்த அளவுக்கு நம்ம லைட் கலர்ஸில் போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ரூம் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக தெரியும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த பிளான்டரில் நான் வந்து ஸ்பைடர் பிளான்ட் வச்சுருந்தேன். அது ரொம்ப அழகாக இருந்தது. அது மேலே வந்து நான் ஃபேரி லைட் வச்சுருந்தேன், பேட்டரி லைட்டு. ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசன்டபுளாக இருந்தது. நான் பிளான்ட்டை வந்து அப்படியே வைக்கல, ஒரு பிளாஸ்டிக் பாட் இருந்தது, அதுக்குள்ளே வச்சு தான் வச்சேன் நான். அதில் ஒரு ஹோலும் கொடுத்துருக்காங்க தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆகிறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு அது ட்ரெயின் ஆகிட்ட பிறகு திருப்பி அதில் வைக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்றது எனக்கு மெசேஜில் கன்வே பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.